friends, recently Meesho போட்டிருந்த ஆர்டரோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் என்னோட மம்மிக்காக 2 நைட்டி வந்து காம்போ ஆஃபரில் 472 ரேஞ்சில் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதை தான் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நான் க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணேன். ஸோ இது வந்து நாங்கள் போட்டிருந்த 3XL சைஸ்லேயே வந்திருந்தது. அண்ட் நெக்கு வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வி ஷேப்பில் கட்டாக இருந்தது. செகண்ட் ஒன் வந்து ஒயிட் கலர், இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இதுவும் அதே மாதிரி 3XL அண்ட் வி ஷேப்பில் வந்து கட்டாக இருந்துச்சு. ஸோ 2 நைட்டுமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கிளாத் வைஸ் வந்து பார்த்தோம்னா எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலை. ஏன் அப்படின்னா கிளாத் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக எனக்கு தெரியலை, கொஞ்சம் வந்து டல்லாக தான் இருந்தது. பட் இட்ஸ் ஓகே, நம்ம வீட்டில் ரஃப்யூஸ்க்கு அது சம்மருக்கு போடுறதுனால நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வந்து ரிட்டன் போடலை. அண்ட் இது வந்து பார்த்தோம்னா டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். எனக்கு வந்து இதுக்கு நான் பார்த்தோம்னா 5க்கு நான் ஒரு 3 ஸ்டார் தான் இதுக்கு வந்து கொடுப்பேன். ஸோ நீங்கள் இது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.